ஹாய் மக்களே! நான் என்னோட ஸ்டைல்ல மீன் குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்க வீட்ல அத மறக்காம ட்ரை பண்ணுங்க. டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நறுக்குன 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, இடிச்ச 5 பல் பூண்டு, கொஞ்சமா கறிவேப்பிலை, 3 பச்சை மிளகாய், கொஞ்சமா கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கோங்க. நான் பாரம்பரிய முறையில ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால நான் சட்டியில தான் செஞ்சிருக்கேன். சட்டி சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா அதுல கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ அதுல வெந்தயமா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இடிச்ச 5 பல் பூண்டு அதுல சேர்த்துக்கோங்க. இப்போ நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தையும் அதுல சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாவையும் இப்ப அதுல சேர்த்துக்கலாம். கொஞ்சமா அதுல கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளி அதுல சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமா நான் உப்பு சேர்த்திருக்கேன். அதை மூடி போட்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் போல எடுத்து நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நான் 1/2 கிலோ அளவுக்கு கொடுவா மீன் எடுத்திருக்கேன். அதை நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி நல்லா எடுத்து வச்சிருக்கேன். இப்போ மசாலா வதங்கி வந்ததுல நம்ம மிளகாய் தூள் தேவையான அளவுக்கு கொஞ்சமா மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதுல நான் சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தேவையான அளவுக்கு அதுல தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவை நீங்க அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் 1/2 கிலோ அளவுக்கு தான் மீன் எடுத்திருக்கிறதுனால நான் கொஞ்சமா செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ நல்லா மசாலா நல்லா திக்காகி வந்தோடனே நம்ம இதுல மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து லைட்டா ஒரு கிளறி கொடுத்துட்டு இப்போ சிம்ல வச்சு நல்லா மீன் வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மீனும் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். நாங்க இதை எங்க வீட்ல ட்ரை பண்ணியிருக்கோம். கண்டிப்பா நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க மக்களே. தேங்க்யூ.